என் மனதில் எழுந்தவை. இவன். இதுவும் ஒரு வழக்கமான காதல்தான். எப்படி இவளுக்குள் இந்த காதல் துளிர்த்தது? நெற்றி மீது விழுந்த அவன் சுருண்ட முடிகள், கண்களினால் பேசிக்கொள்ளும் அவனது அந்த காந்த பார்வை, புருவத்தில் வில்லின் வேகம், கன்னக்குழியில் ஓர் மயக்கம், அவனுடைய செக்கச் சிவந்த இதழ்களில் கசிந்திடும் புன்னகை, தாடியில் வழியும் அவனின் ஆண்மை, தன் விழியோரம் வழிந்திடும் நீர்த்துளிகளை தன் மீசைக்குள் மறைத்து வைத்து கொள்ளும் மாயம் தெரிந்தவன், கைக்குள் இளகிய தன் இதயத்தை பொத்தி வைக்கும் ஜாலம் செய்யும் வித்தைக்காரன், மலர்களின் மனம் வீசும் அவனின் அந்த தோள்களில் தெரியும் ஓர் கம்பீரம், வியர்வை சிந்தும் உழைப்பாளி, தமிழ் பேச்சில் அவன் நாவில் தவழும் அழகில் உலகமே மயங்கிக் கிடக்கும். பொறுமையின் சிகரம் அவன், கம்பீரமான நடை கொண்டவன், அநீதியை எதிர்க்கும் அவனது வீரம் நிறைந்த செயல்கள், பாசத்தின் ஆலமரம் அவன், தன்னுடைய நம்பிக்கையின் ஒளி விளக்கு என அவளை அறியாமலே அவனை முத்தமிட்டாள் அவள். இந்த மாயம் எப்படி நடந்தது என இவள் இன்னும் தன்னுள் கேள்வி கேட்ட வண்ணமே இருக்கின்றாள். இணை என்ன செய்தாய் வேண்குழலே? மழைக்கம்பி குத்தாமல் இருக்க குடைக்கம்பியாய் ஒதுங்கினேன். குடை அல்லாது உன் குரல் அருவி குற்றாலம். கானம் கேட்க கண்மூட போய்
காணாமலே போனேன் நான். விட்டு கூடு பாய்ந்திருப்பேனோ என தட்டு தடுமாறி தேடி காதுகளாய் இறைந்து கிடக்கும் உன் காலடிவாரம் வந்தடைந்தேன். அடடா, தாளமிடும் கைக்கும் தட்டுப்படும் உன் துடைக்கும் இடையே நான் சிக்கிக் கொண்டிருப்பதை கண்டுகொண்டேன். ஏதோ காது கொடுக்க வந்தவன் வெறும் காதோடு மட்டுமே போகிறேன் போ. மீட்டும் விரலாய் நரம்பினில் அடங்காய் நீயே. வண்ண மலருண்டு வண்ண மலருண்டு வெள்ளி அலையுண்டு வருடிடும் காற்றின உலவு போ. பசும்புல் மடியுண்டு